ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே மேலாய்க்குடி திரு சண்முகநாதபுரம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் கால பைரவர் மற்றும் வராகி அம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு விநாயக வழிபாட்டுடன் தொடங்கிய யாகசாலை பூஜையானது விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் முதலிய பூஜையுடன் யாகசாலை பூஜை நடைபெற்றது. பின்னர் மகா பூர்ணாகுதி தீபாராதனை காண்பிக்கப்பட்டு புனித நீர் அடங்கிய குடங்கள் கோயிலை வலம் வந்து கோபுரம் மற்றும் காலபைரவர் வராகி அம்மனுக்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் மேலாய்க்குடி திரு சண்முகநாதபுரம் கிராம மக்கள் மற்றும் சுப்பிரமணிய சுவாமி ஆலய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.